Vanakkam Tamara, Namaste India. This is Chennai Indian Ravi. Welcome back to my channel. Hokenakal vlog. Friends, நான் உங்கள் ரவி எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். என்னோடய ப்ரீவியஸ் வீடியோ பார்த்துட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பென்னாகரத்துலேருந்து ஒகேனக்கல் போன ஃபஸ்ட்டு ஒரு vlog போட்டிருந்தேன். ஸோ இது கண்டினியூட்டி. ஒகேனக்கல் போயிட்டுருக்கோங்க. போகிற வழியில் பாருங்கள், இங்கே ஒரு யானை இருக்குது. எல்லோரும் வெயிட் பண்ணி பார்த்துட்ருக்கோம். நல்ல வேலை ஒன்றும் செய்யலை. நாங்கள் க்ராஸ் பண்ணி போயிட்டோம். பார்த்தீங்கன்னா இங்கே தெரியும். ஸோ ஒத்த யானை இருக்குது பாருங்கள். அந்த கிளையை உடச்சி சாப்பிட்டுட்ருக்கு. அதில் இருக்க இலைகளில் ஒகேனக்கல் ரீச் ஆகிட்டோங்க. காரை பார்க்கிங் பண்ணிவிட்டு நடந்து வந்துகிட்டே இருந்தோம். நடந்து வரும்போதே நிறைய மசாஜ் பண்ணுறதுக்கு ஜென்ட்ஸ் வந்து மசாஜ் வேணுமா, பேக்கேஜ் வேணுமான்னு பேசுகிறாங்க. அதே மாதிரி லேடிஸ் வந்து குக்கிங்க்கு பேக்கேஜ் பேசுகிறாங்க. ஸோ இந்த இடம் தான் குக்கிங் பண்ணுறதுக்கான இடம் இருக்குது பாருங்கள். நாங்கள் ஆல்ரெடி ஃபிஷ்ஷு சிக்கன்லாம் வாங்கிட்டு வந்ததுனால இங்கே குக்கிட்ட கொடுத்து அவங்களுக்கு ஒரு ரேட் பேசிவிட்டு குக்கிங் பண்ண கொடுத்துட்டோம். ஃபால்ஸ்லலாம் தண்ணியே இல்லைங்க. ரொம்ப டிசப்பாயிண்டட் ஆகிடுச்சு. கர்நாடகாலேருந்து வர தண்ணி வந்து கொஞ்சம் ஃப்ளோ கம்மியாகிடுச்சுன்னு சொன்னாங்க. ஃபிஷ் ஃப்ரை பண்ண சொல்லிவிட்டு சிக்கன் கிரேவி பண்ண சொன்னாங்க. அப்புறம் ரசம் பண்ண சொல்லிவிட்டு ஸோ நாங்கள் அதுக்கப்புறமா ஃபால்ஸில் போய் குளிக்கலான்ட்டு போனோம். அப்படியே மசாஜும் பண்ணிடலான்ட்டு ஒரு பிளானு. ஸோ இந்த வீடியோவில் அந்த மசாஜும் அந்த ஃபால்ஸும் காட்டுறேன் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குக்கிங் பண்ணுற இடத்துல நிறைய குரங்குகளும் நிறைய பறவைகளும் இருக்குங்க. ஒகேனக்கல் ஃபால்ஸில் தண்ணி இல்லாதனால படகு சவாரி நாங்கள் போகலங்க, ஸ்கிப் பண்ணிட்டோம். வாட்டர் ஃபால்ஸே இல்லாதனால வாட்டர் ஃப்ளோவே இல்லை பாருங்கள். எல்லா இடத்துலையும் காஞ்சி போய் கிடக்கு. தொங்கும் பாலம் கூட பார்த்திங்கன்னா சார்ஜ் பண்ணுறாங்க 20 ருபீஸு. பட் பார்க்குறதுக்கு ஒன்றுமே இல்லை. நாங்கள் போகலை. சரி, வந்ததுக்கு மசாஜாவது ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு சில பேர் மசாஜ் ட்ரை பண்ணோம். வேண்டும் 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 அந்த சத்தம் பிகிலே பிகிலே அதே மாதிரி அந்த கை நெஞ்சு அப்படி நிமித்துன்னு கால் நீட்டி விட்டுக்கணும். மசாஜ் சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா ஈச் பர்சன் 400. அங்கே கவர்மெண்ட் போர்டே ரேட் போட்டிருக்காங்க. ஸோ அந்த ப்ரைஸ்க்கு பரவாயில்லன்னு சொல்லலாங்க. கண்ணு உள்ளே போனோம் என்ன பண்ண தேவையா? மசாஜ் முடிஞ்சோடனே ஃபால்ஸில் குளிக்க போயாச்சுங்க. ரொம்ப கூட்டம்லாம் இல்லை, ஆனால் பயங்கரமான வெயிலுங்க. அதுதான் சொல்ல முடியாது, அந்தளவுக்கு கொளுத்துச்சு வெயில். ஒகேனக்கல் ஃபால்ஸில் நல்லா குளியல் போட்டாச்சுங்க. நல்லா ஜாலியாக குளியல் போட்டுட்டு அதுக்கப்புறம் பரிசல் சைடு போகலான்னு சொல்லி பார்த்தா அங்கே அந்தளவுக்கு கூட்டம் இல்லைங்க. அந்த இடத்துல வேறு ஏதோ சூசைட் நடந்துச்சுன்னு சொல்லி போலீஸ்காரங்க வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ரொம்ப கூட்டம் இல்லைங்க. நாங்கள் உடனே குக் பண்ண இடத்துக்கு போயிட்டோம் சாப்பிடலாம் சொல்லிவிட்டு. குக் பண்ணுற இடத்துக்கு போகிறதுக்கு நடுவில் பாருங்கள், இந்த ஃபால்ஸே இல்லாமல் எப்படி காஞ்சி போய் கிடக்கு. படகு சவாரி பண்ணுறதுக்காக கூட கொஞ்சமாக தான் கூட்டமாக இருக்குது. கூட்டமே இல்லைங்க. இருந்தாலும் பரிசலுக்கு பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் கொடு, 2000 ருபீஸ் கொடுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாஸ்தியாக கேட்குற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. நாங்கள் போகும்போது தான் கரெக்டாக சாப்பாடு ரெடி ஆகிடுச்சிங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மீன் வந்தது. ஸோ எல்லோரும் மீன் ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டே இருக்கும்போது அதுக்கப்புறமா ரைஸு, அதுக்கப்புறம் கிரேவி, ரசம் வந்தது. ஸோ எல்லோரும் ஒரு பிடி பிடிச்சவங்க. அந்த கிளைமேட்டுக்கு நல்ல ஃபால்ஸில் குளிச்சுட்டு மசாஜ் முடிச்சுட்டு ஃபால்ஸில் குளிச்சுட்டு சாப்பிடும்போது நல்லா ஒரு ஹாப்பியாக இருந்தது. நீங்கள் இங்கே போயிருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். ரீசெண்டாக எப்போ ஒகேனக்கல் போனீங்க, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்டில் போடுங்க. திரும்பவும் இந்த ஒகேனக்கல் எப்போ போகலான்னு சொல்லிவிட்டு நான் ஃபீல் பண்ணிவிட்டு வந்துட்டேன். ஸோ ஃபால்ஸ் நல்லா வந்தோன்னே, நிறைய தண்ணி வந்தோன்னே திரும்பவும் போகலான்னு சொல்லிவிட்டு எல்லோரும் ஒரு பிளான் பண்ணோம்.
வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். தேங்க்யூ ஸோ மச்.